மலேசியாவில் ஓட்டணும்னா என்ன மாதிரி லைசன்ஸ் வேணும் ஜி? பெட்ரோல் பங்க் 95, 97 ரெண்டு இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு ஓசி கார் யார்ட்டையா வாங்குறீங்கன்னா. வணக்கம், இது உங்கள் ஜோத் தமிழ். மலேசியாவில் நாம இன்னைக்கு கார் ஓட்ட போறோம். மலேசியாவில் கார் ஓட்டணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கார் இதுவா அதுவா இல்லை அதுவான்னு யோசிக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லை, இனிமேல் தான் வந்துட்டு இருக்குது. ரொம்ப எதுவும் எதிர்பார்த்துறாதீங்க. கார் வந்து விட்டது. அந்த இளிச்சவாய் வந்துட்டாரு. வாங்க தலை, இந்த கார் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜி வீடியோ எடுக்கிறேன் ஜி. பரவாயில்ல ஜி. ஜி உங்களுக்கு என்னோட ஹிஸ்ட்ரி தெரியுமா? மலேசியாவில் ஹோண்டா சிட்டியை பேங்க் பண்ணிட்டு போனேன். ஆனாலும் உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி ஜி. பேங்க் பண்ணல சொன்னல ஜி, மறந்துட்டீங்களோ? பார்க்கிங்கில் கோபியனாக்குள்ளது. அதனால் காருக்கு என்ன ஆனாலும் நான் பொறுப்பு தலை. அது வந்து ப்ராமிஸ் பண்ணிடுறேன் தலை. ப்ராமிஸ் தலை. வெங்கிஜி. மலேசியாவில் ஃபஸ்ட்டு ரோட்டான் சாகா பழைய மேனுவல் டைப் யூஸ் பண்ணேன். அது அவங்களா கம்பெனியாக எனக்கு கொடுத்தாங்களா இல்லை நானாக எடுத்துக்கிட்டேன்னு தெரில. அது மேனுவல் கியர் செம்மையாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து ஷாமோட காரு. அது வந்து என் மேலே பாஸ்ட்லாம் கொடுக்கல, அப்படியாவது இவன் ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக வருவானான்னு கொடுத்துருந்தாங்க. அது ஆட்டோமேட்டிக் காரு. அதுக்கு பிறகு நிறைய ரெண்டல் கார்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பிறகு தான் கோபியனாவோட கார் வந்து 2021 போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணேன். 2 நாள் யூஸ் பண்ணேன். 2வது நாள் பார்க்கிங் டமான்னு தட்டிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம தலைவர் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஓட்ட போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு நீங்களே வந்து பாருங்கள். எதுக்கும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போமா ஃபஸ்ட்டு. இது ஆட்டோமேட்டிக் கார். ரொம்ப வருஷமாக ஓட்டலை. என் கண்ணை நம்ப முடியல. 2,37,254 கிலோமீட்டரா? 9 லட்சம் டார்கெட் ப்ரோ. ஜி ஸ்டார்ட் பண்ணுமா? தைரியமாக இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட்டு சீட் பெல்ட். மலேசியாவில் சீட் பெல்ட் போடணும்னா ஃபைனு. அடுத்தது ஏசி ஆன் பண்ணுறோம். தலை கிளச்சை காணும். காம்பு டிரைவில் தானே தலை வைக்கணும். தலை முன்னாடி எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வேறு டனக்குன்னு கேட்குறேன். தலை எங்கே போகிறோம்? தலை இப்போ பார்த்து ஆப்போசிட்டில் வண்டி வருது. தலை லாரி ஓட்டுற மாதிரி இருக்கு இந்த வண்டி. கெட்ஸ் இவ்வளோ பெரிய ஆள். நீங்கள் ஆப்போசிட்டில் நின்றுருந்தாங்கண்ணே. சிம்பிளாக எவ்வளோ அழகாக வழி விட்றீங்க. தலை வெளியே போயிடலாமா? இப்போ எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க முதல்ல அதை சொல்லுங்கள். ரோட்டில் ஓட்டுறதான் தலை முக்கியம். இவ்வளோ நேரம் ஓட்டுறது முக்கியம் இல்லை. எப்படி தலை தைரியமாக இருக்கீங்களா? BMW ஓட்டிட்டு வந்து சும்மா கதை விட்டுருக்காரு ஜோ. அதெல்லாம் என்ன தலை வண்டி முக்குது இதுக்கு. ஆக்சிலேட்டர்லாம் பார்த்து கொடுங்க ஜோ. இந்த வண்டி அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் எடுக்காது. சம்டைம்ஸ் வந்து உடனே இழுக்காது வண்டி. தெரிஞ்ச ரூட்லேயே போகிறோம் தலை. முன்னாடி மினி கூப்பர் தலை, கண்ட்ரிமேன் மினி கூப்பர். மோட்டார் சைக்கிளில் என்னென்ன மோட்டார் சைக்கிள் ஹோகையா போய் பார்த்தா தான் என்ன நிலமன்னு தெரியும். அதையும் போய் பார்க்கணும். சிக்னல் இதுதான் புக்கிட் ஜலி. ரைட் சைடில் இருக்குது ஸ்டேடியம். எனக்கே நிறைய விஷயம் மறந்துட்டு சொல்றதுலாம் ஏதோ புளி விடுவேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தலை அதெல்லாம் பார்க்க சொல்றீங்க. ட்ரெயின்லாம் போகுது. பின்னாடி வழியாக காட்டலாம் தலை. இப்படி காட்டலாம். இதுதான் ட்ரெயின் ரூட்டா? தலை பெட்ரோல் போடுறதையும் எனக்கு கற்றுக் கொடுத்துருங்க. டேக் தான் வாங்கிடுமா தலை? என்ன டேகு? இது டச் அண்ட் கோ. டச் அண்ட் கோ இல்லையா உங்ககிட்ட கார்டு? கிடையாது தலை. நான் 2.5 வருஷம் கழிச்சு வந்துருக்கேன். பெரிய மனுஷன் வர்றாரு. வண்டியில் வந்து வந்துடாது. ஆக்சுவலாக நம்ம லெஃப்ட்டில் தானே போகணும். எல்லாம் தெரியும். எனக்கு தெரிஞ்ச ரூட்டுக்கு போகலான்னு வந்துட்டு லெஃப்ட்டு போகணுமா ரைட்டு போகணுமான்ட்டு எனக்கு தெரிஞ்ச ரூட்டை நான் சொல்லியிருப்பேன்ல. ரூட்லாம் மறந்துட்டு. மலேசியாவில் வந்து இந்த ரைட் லேன் லெஃப்ட் லேன் போகும்போது ரொம்ப பார்த்து போகணும். இண்டிகேட்டர் இல்லைன்னா இங்கே சாவு நிச்சயம். லெஃப்ட் தான் நினைக்கிறேன் ஜி. லாஸ்ட்டாக ஒன்று காட்டுது. இதில் கண்டிப்பாக ஒரு 1000 தடவை போயிருப்பேன்ல ஜி மினிமம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கரெக்டு தான். ஏதோ இன்ஸ்டிங்க்டில் போகிறேன். அப்பா செம்மையாக இருக்குல்ல. உங்க காரை வச்சு நான் என்னென்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? எங்கெங்க போயிருக்கேன் தெரியுமா? தெரிஞ்சதுன்னா இப்பவே இறக்கி விட்டுருவீங்க. சொல்லுங்க எங்கெங்கெல்லாம் போடல. அண்ணி உங்களுக்கு சோறு போட மாட்டாங்க. ஓ இந்த ரூட்ல தான் வந்து ஹைவே ஜாயின் ஆகுதா? இந்த ரூட்ல நான் வந்ததே இல்ல. கேலுக்கு போறதுக்கு ஏதாச்சும் யூஷுவல் ரூட் கரெக்டா ஹைவே வந்து ஜாயின் ஆயிடுச்சு. எனக்கு நீங்க பெட்ரோல் போட சொல்லி தர போறீங்க. ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண கார் ஜி ரோட்டான் சாகா. 100 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல போனா புகை வரும். ரெண்டாவது யூஸ் பண்ண கார் வந்து புரோட்டான் பர்சனா. எப்ப நெருப்பு வரும் நல்ல காரு. ஆனா நீங்க சிக்னல்ல போய் நிப்பாட்டிட்டீங்கன்னா ரேஸ் கார் மாதிரி ஏதோ அடைச்சிட்டு முக்கும். ஆக்சுவலா பயங்கரமா. அதுவும் எத்தனையோ மெக்கானிக் எல்லாம் கொண்டு போய் காட்டணும். ஆனா வந்து என்ன சொல்றது, லட்சுமி மனசை விட்டுறாத லட்சுமி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னா கேட்டுக்கிடும். அதுக்கு பிறகு இப்ப என்ன சொல்றீங்கன்னா லைட் ஆக்சிடென்ட் தானா கொடுக்குன்னு சொல்றாரு. இந்த ஜங்ஷன் வந்து கொஞ்சம் தலைவலி பிடிச்ச ஜங்ஷன். ஏன்னா ரைட்ல இருந்து லெஃப்ட் வருவாங்க. லெஃப்ட்ல இருக்கக்கூடிய நம்ம ரைட் போக வேண்டியிருக்கும். ஸோ இந்த இடம்லாம் ரொம்ப தலைவலி பிடிச்ச இடம். நம்ம பேசாம லெஃப்ட் லைனை வச்சுக்கிடுமா? இந்த லைனை வச்சுக்கலாமா ஜி? மிஸ்ட் பத்தியா? மிஸ்டா
அப்பர் கேஎல் டவர் கேஎல்சிசினா எப்படி மிஸ்ட் மாதிரி தெரியல மிஸ்ட் ஜோ போக கவர்மெண்ட்லாம் மாறி அது என்னது ஹேஸ் இந்த இடத்துலலாம் பைக்ல சர்ன்னு போயிட்டு இருந்தேன் நான் பைக்கே கார் மாதிரி தான் ஓட்டிட்டு இருந்தேன் தல இதுல நம்ம லெஃப்டா ஆமா ஓகே இல்ல தல வேற ரூட்ல வருவாங்க கரெக்ட் ஜோ இப்போ ஸ்ட்ரைட்டா போனா கேஎல் சென்டர்ல வந்துரும் ஆமா ஆமா இதுதான் மாத்திட்டாங்க கொஞ்சம் மாத்திட்டாங்க ஆமா ரோட் ஏதோ மாறி இருக்கு ஒரு அளவு ஓட்டறனாஜி கலக்குறீங்க ஜி இண்டிகேஷன்னா ஆனா பார்த்து தான் ஓட்டணும் மலேசியால ஓட்டணும்னா என்ன மாதிரி லைசென்ஸ் வேணும் ஜி அதாவது நம்ம இப்போ டூரிஸ்டால வரோம்னா நம்ம டூரிஸ்ட் அப்ளை பண்ணி டிக்கெட் புக் பண்ண பிறகு லோக்கல் ஆர்டிஓல வந்து அந்த டிக்கெட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க அதெல்லாம் அப்ளை பண்ணி ஏதோ 5000 ரூபாய் முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க அப்படி லைசென்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னா 5 நாள் என்ன வந்துடும் அப்படி பிளான் பண்றோம்னா நம்ம கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும் ஸோ அது வந்து 1 வருஷம் வரைக்கும் வேலிட்டின்னு சொல்றாங்க மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அதை நீங்க இன்டர்நேஷனல் லைசென்ஸ் நீங்க கொண்டு வந்து ஓட்டினீங்கன்னா 1 வருஷம் வேலிட் நம்பாதீங்க ஏன்னா அது இங்கிலீஷ்ல இருக்கணும் இல்ல மலாயில இருக்கணும்னு சொல்லுவாங்க முதல் விஷயம் இங்க இருக்கிற போலீஸ்மேனுக்கு அது புரியவும் செய்யாது அதனால அப்படி நீங்க இன்டர்நேஷனல் லைசென்ஸ்ல கொண்டு வந்து ஓட்டுறீங்கன்னா 90 நாள்ல முடிஞ்ச வரைக்கும் 90 நாள்ல இருப்பீங்கன்னா பிரச்சனை இல்லை இங்கிலீஷ்ல அந்த காப்பி எடுத்து வச்சுக்கோங்க சேஃப் 90 நாளைக்கு மேல இருக்க போறீங்கன்னா பெட்டர் அதை வந்து இங்க உள்ள என்ன ஜேபிஜி இங்க ஜேபிஜில கொடுத்து கன்வெர்ட் பண்ணிருங்க நம்ம இந்தியன் லைசென்ஸே கன்வெர்ட் பண்ணலாம் இங்க ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிறது பெட்டர் இல்லைன்னா நீங்க இங்க ஓட்டி வெங்கிஜிலாம் இங்கேயே கார் ஓட்டி டிரைவிங் லைசென்ஸ் எடுத்துருக்காங்க அந்த மாதிரி பண்ணலாம் அதுக்கு எவ்வளோ செலவாகும் 1800 ringgits 2000 ringgits கிட்ட வந்துட்டு ஆயிருமோ 1800 ஆமா 2000 வரைக்கும் 40000 ரூபாய் கிட்ட ஆச்சு 35000 ரூபாய் கிட்ட ஆமா ஒரு 35000 கிட்ட ஆகும் இங்க லைசென்ஸ் எடுக்கிறதுக்கு ஆனா நிறைய ரூட்ஸ் இருக்கும் ஸோ லைசென்ஸ் மஸ்ட் சேஃபா வண்டி ஓட்டுங்க கொஞ்ச நாளைக்கு வரீங்கன்னா பெட்டர் வண்டி ஓட்டாதீங்க போல்கிளாங் ரோடு வந்துருச்சாச்சு சொர்க்க ரோடாஜி இந்த ரோட்ல எத்தனை வருஷம் குப்பை கொட்டி இருக்குது ஃபர்ஸ்ட் மேனுவல் கார் இந்த ரோட்ல எடுத்துட்டு போகும்போது பாஷான உட்காந்துருந்தாங்க என்ன பண்ண மேனுவல் காரு அந்த அடுத்த சிக்னல்ல போய் யூட்டன் அடிக்கணும் போய் டக்குன்னு எடுத்துட்டு அடுத்த லைன் மாறினேன் பின்னாடி காரே இல்ல எங்க இருந்து வந்தனே தெரியல பின்னாடி சர்ன்னு வந்து பிரேக் அடிச்சது கொஞ்ச நேரம் டமால் பாஷா அண்ணனுக்கு உயிரே இல்ல ஏன்னா முதல்ல ஹோண்டா கார் இங்கதான் ஷோரூம் இருக்கு இங்கதான் எங்க ஆஃபீஸ் இருந்துச்சு ஸோ அவங்க கார் வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு வந்து டிரைவ் பண்ண கொடுத்தாங்க இந்த கார்ல ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்கா அப்போ அவங்களும் பதட்டமா இருந்தாங்க ஸோ என்னால பதட்டமானவங்க நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா நான் யூஸ் பண்ண மேக்ஸிமம் கார்ஸ் எல்லாமே ஓசி காரு நீங்க தயவு செஞ்சு ஓசி கார் யார்ட்டையா வாங்குறீங்கன்னா அந்த காருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க எப்படி நான் வெங்கிட்ட ஃபர்ஸ்ட் சத்தியம் பண்ணேன் இந்த காருக்கு என்ன நடந்தாலும் நான் தான் பொறுப்புங்கிற மாதிரி சத்தியம் வாங்கிக்கோங்க BMW X5 பின்னாடி இருக்குது மெர்சிடஸ் நடுவில் நம்பர் வந்து கெட்ஸ் நல்லா யூட்டன் அடிக்க போறேன் வேண்டிக்கோங்க ஒரு மார்க்கம் தான் விடுறேன் பெட்ரோல் பம்ப் 95 97 ரெண்டு இருக்கும் பாயிண்ட்ஸை சேர்த்துக்கணுமா 8ஆம் நம்பர் பம்பை நோட் பண்ணிக்கணும் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கலக்கலா போறாருன்னு என்ன பண்றீங்க போய் காசு கொடுத்துட்டு அந்த நம்பர் சொன்னா 8 சொன்னா கொடுத்துருவாங்களோ 20 ரிங்கிட்னு சொன்னா தந்துருவாங்க 20 வெள்ளி பெட்ரோல் வாங்கியாச்சு இப்படி பெட்ரோல் போடுறாருன்னு பார்ப்போம் அப்போ 2 வெள்ளின்னா எவ்வளோ வரும் இந்தியா காசுக்கு 2 ரிங்கிட் 5 சென்ட் 2 ரிங்கிட் இது வந்து 2 இது எனக்கு தெரியலையே 2 ரிங்கிட் 5 சென்னா 95 அது இது அப்படின்னா 3 ரிங்கிட் ஓ இது இவ்வளோ டிஃபரன்ஸ் வந்துருதா 3.41 சென்ட் நம்மளே எடுத்து போட்டுக்கலாமா திரும்ப காட்டுங்க அது எப்படின்னு இப்படி எடுத்துட்டு கீழே தள்ளி விட்டுறது ஓகே 2 வெள்ளி 5 சென்னா எவ்வளோ தலை வரும் எவ்வளோ ரேட் வரும் ஒரு வெள்ளி 17 ரூபாயா 18 ரூபாயா 36 ரூபாய் வருது 1 லிட்டர் பெட்ரோல் நார்மல் பெட்ரோல் 360 ரூபாய்க்கு 10 லிட்டரா அளக்கல் தலை செல்ஃப் சர்வீஸ் ஆச்சு ஒரு மாளிகைக்கு போகக்கூடிய வழி மிலாங் வந்து ஒரு மாளிகைன்னு சொல்லலாம் பாலடைஞ்ச பங்களா பூத் பங்களான்னு எவ்வளவு மூட்டைப்பூச்சி கடிகள் எவ்வளவு வரலாறுகள் நீங்க வரீங்கன்னு ஓபன் பண்ணி வச்சிட்டீங்களோ இந்த காரு இனிமேல் நமக்கு தான் என்னென்ன சம்பவம் பண்ண போறோன்னு இருக்கு ஓனருக்கு வயிற்றுல புளிய கிடைக்கும் ஓகே இப்போ இந்த வீடியோ இவ்வளவுதான் இன்னொரு வீடியோ வேணா நம்ம தெரிஞ்ச ஆட்கள் என்னென்ன கார் மலேசியாவில் யூஸ் பண்றாங்கன்னு எடுக்கலாம் இந்த வீடியோல ஒரு ஹிண்ட் இருக்கு அந்த இதுக்கு நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் உங்கள் யூடியூப் தமிழ்